வணக்கம் விவசாய நண்பர்களே. உங்க ஆட்டுக்கு மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீவனத்தை எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? தீவனம் வேஸ்ட் பண்ணாமையும் அதே மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி கொடுக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. அப்படின்னா வாங்கிக்கங்க நம்ம கங்காகரோட அந்த மினி சாப் கட்டர். இந்த மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தீவனத்தை வெட்டுமோ கரெக்டா அரை இன்ச் சைஸ்ல கட் பண்ணி கொடுத்துருங்க. அதனால நம்ம மாடு கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம ஃபுல்லா சாப்பிட்டுருங்க. யார் வேணாலும் சுலபமா பயன்படுத்துற மாதிரி இந்த சாப் கட்டரை டிசைன் பண்ணி மேனுபேக்சரிங் பண்ணிருக்கோங்க. 1-2 மாடு வச்சிருக்கவங்களுக்கு மட்டும் இல்லங்க, 1ல இருந்து 50 மாடு வரைக்கும் உங்களுக்கு இந்த சாப் கட்டர் மூலமா தீவனத்தை வெட்டிக்கலாம். இந்த சாப் கட்டர் பயன்படுத்துற மூலமா உங்களுக்கு அதிக நேரம் உங்களால சேமிக்க முடியும். அது மட்டும் இல்லங்க, உங்களோட ஆடு மாடோட ஆரோக்கியம் இன்னும் மேம்படுத்தவும் முடியும்.